ரூக்குன்னு ஒரு சின்ன பொண்ணு அழகா பட்டம் விட்டு ஜாலியாக சந்தோஷமா சுத்திட்டு இருப்பா. ஒரு நாள் அவங்க அக்கா சத்தியா வந்திருப்பா. நான் இன்னும் 1 வருஷத்துல இங்க செத்துருவேன், அதனால நீ என்னோட ஹஸ்பண்ட் நீயே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கேட்பா. அதுக்கு ரூக்கு என்னால முடியாது, நான் வந்தா மருமகளா தான் அந்த வீட்டுக்கு வருவேன், எல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவா. அதுக்கு சத்தியாவும் சரின்றா. ஆனா செத்ததுக்கு அப்புறம் நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ருக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. நீ செத்ததுக்கு அப்புறம் நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு அதனால முன்னாடியே கல்யாணம் பண்ணிடுவாங்க ரெண்டு பேரும், ரூக்குக்கும் சத்தியோட ஹஸ்பண்ட் தேவுக்கும். கல்யாணம் பண்ணும்போது கூட ரெண்டு பேரும் ஒன்னா பாத்துக்கவே மாட்டாங்க. தேவ் வந்து ருக்கிட்ட சொல்லிடுவான், எனக்கு உங்க அக்காவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவளுக்காக தான் இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிட்டேன்னு. இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கும் ரொம்ப உனக்காக வருத்தத்தில் உட்காந்துட்டு இருப்பா. ஆனா தேவ் சொல்லிடுவோம், உனக்கு இந்த வீட்டுல என்ன மரியாதை கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான். இங்க தேவோட அப்பாவும் தேவும் பேசிட்டு இருப்பாங்க சாப்பிடும் போது. நீ ஒரு பத்திரிகாரம் கீரில ஒரே நாடு ஒரே குழந்தை அப்படின்னு அந்த இதை நீ மாத்திக்கோ அப்படின்னு சொல்லுவான். ஆனா தேவ் அதை ஒத்துக்கவே மாட்டா. இது என்னோட அடையாளம், இது எப்படி நான் மாத்திப்பேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கோச்சிட்டு போயிருவான். அப்படியே ருக்கும் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஏதோ நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பா. திடீர்னு பார்த்தா அங்க ஏதோ சவுண்ட் கேட்குது, பாட்டு கேட்கற மாதிரி அப்படின்னு கேட்பா. அங்க வேலை செய்யறவங்களும் சொல்லுவாங்க, இங்க ஒரு அக்கா இருப்பாங்க, அவங்க நல்லா பாடுவாங்க, அவங்க ஒரு தேவதாசி மாதிரி அப்படின்னு. நான் அங்க போய் பார்க்கலாமா, நாங்க பாட்டு கத்துக்கலாமான்னு கேட்கும்போது நம்மள அங்க போக கூடாது, வேற மாதிரி ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஹீரோவும் ஒரு கத்தி செய்யற கம்பெனி வேலை செஞ்சுட்டு இருப்பான். கத்தியை கொண்டு போய் ஒரு பெரிய இடத்துல விற்கும் போது அந்த கத்தி நல்லதா இருக்கு, ஆனா நீ பிறந்த பொறப்பு தப்புன்னு சொல்லிட்டு கத்தி வேணான்றுவான். இதனால கோவப்பட்ட ஹீரோ அவன் அடிக்கவே போயிருவான்.